சூப்பு குடிக்க சூப்பரான இடத்துக்கு வந்திருக்கோம். சூப்பு இப்போதைக்கு அவிச்ச முட்டை மட்டும் போயிட்டு இன்னும் ரேஞ்சில் கொடுத்துட்டு இருக்கீங்க ரேட். ஆட்டுக்கால் இந்த காலெலாம் நல்லா உடச்சி போட்டுருக்கீங்க நீங்கள் அந்த எக்ஸ்ட்ரா உள்ள இறங்கணுன்றதுக்காகவே. அது வந்து எப்படின்னா ஒருத்தங்க சாப்பாடு இல்லைன்னு சொல்லி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. ஆட்டுக்கால் சூப் சாப்பிடுறீங்களா? வேற என்ன இவங்க முட்டை வச்சிருக்காங்களா? அது எப்படி அது ஒருத்தர் வர இங்கே குடிக்கிறது உங்களுக்கு எப்படி இருக்கு ஃபீல்? நல்லா இருக்கு. அதே மாதிரி தான் தண்ணியெல்லாம் போடுவாங்க. ஒரு சால்ட்டா இருக்கும். கொஞ்சம் நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. நம்ம குடித்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் அந்த மாதிரி இருக்கு. அதெல்லாம் சொல்லுவாங்க. அது எப்படி இருக்கு? இந்த டேஸ்ட் வைஸ் நல்லா இருந்துச்சு. சூப்பும் மற்ற கலந்து இந்த ரசம் மாதிரி ரொம்ப தண்ணியா இருக்கும். அந்த மாதிரி இல்லாம கொஞ்சம் திக்கா கன்சிஸ்டன்சி ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் இந்த ஏரியா அதே மாதிரி வளர்த்துற ஏரியாலாம் நான் வந்து சாப்பிட்ருக்கேன். ஆனால் இந்த ஏரியாவில் மட்டும்தான் எனக்கு வந்து சூப் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்குள்ள இருக்காது ரொம்ப ரசிச்சு சொல்ற மாதிரி இல்லைன்னா சண்டை போட்டு போக ஏன் கண்டியா இருக்கேன்ட்டு சரியா? மதுரைக்காரங்க வந்து மதுரைக்காரன் மாசத்துல ஒட்டிக்கிறாங்க அந்த மாதிரி. நல்லா சுருக்குன்னு ஆட்டுக்கால் சூப்பு டேஸ்ட் என்னங்க இப்படி கொடுத்துருக்காங்க. வேலைச்சேரியில் இப்படி ஒரு கடை இருக்கு. ஐடியா மணி உங்களை தவிர நான் வேற யாருக்கிட்ட போறது? வீடியோ போய் பாருங்க. அப்புறம் இந்த ஐடியா மணி பத்தி தெரிஞ்சுக்குவீங்க. அப்படிங்கிறீங்க. ஹலோ மக்களே, நான் போய் எங்கே வந்திருக்கேன்னா சூப்பு குடிக்க சூப்பரான இடத்துக்கு வந்திருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா வேலைச்சேரி போகிறோம். பார்த்தீங்களா வேலைச்சேரின்னு கூட போகும்போது ஒரு சூப்பு கடை பார்த்தேன். மதுரை ஆட்டுக்கால் சூப்பு கடைட்டு ஆட்டுக்கால் ப்ளஸ் அது இல்லாமல் அதில் முட்டையும் போட்டு தராங்க. ஸோ வாங்க உள்ளே போய் ஓனர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் என்னென்ன சூப்பு கொடுக்குறாரு, ப்ளஸ் டைமிங் என்ன, லொக்கேஷன் எங்கே, எல்லாத்தையும் பார்த்து சூப்பரான சூப்பை குடிச்சிட்டு இங்கேருந்து போகலாம். வாங்க. நேம் என்ன பண்ணுறீங்க? கடையோட நேம் வந்து மதுரை ஆட்டுக்கால்ஸ். ஓகே. நம்ம ஆட்டுக்கால் சூப்பு இப்போதைக்கு அவிச்ச முட்டை மட்டும் போயிட்டு இன்னும் கொஞ்சம் அந்த ரெட்டி சைட் டிஷ்ஷஸ் ஆட் பண்ணணும்னு இருக்கு. கொஞ்சம் சீக்கிரமாகவே அதை ஆட் பண்ணி பார்த்தேன். இப்போ மற்ற இடத்துல வந்து முட்டை வந்து சூப்பில் போட்டு தருவாங்கன்னு தெரியல. இது நீங்கள் என்ன முட்டை சூப்பில் போட்டு தரீங்க? இல்லை, அதை வந்து மதுரை ஸ்டைலில் வந்து போடுவாங்க முட்டை. அதாவது இங்கே இருந்து மக்கள்கிட்ட வரவுக்கு இருக்காங்க. இப்போ நல்லாவே இருக்கு. ஆமாம், முட்டை காலியாயிருது. முட்டை காலியாக சூப்பு காலியாயிருது. அதை பார்த்தா என்ன ரேஞ்சில் கொடுத்துட்டு இருக்கீங்க ரேட்? ஆட்டுக்கால் சூப்பு 25 ரூபா, பார்சல் 30 ரூபா. ஓகே போட்டால் 35, பார்சல் 40. ஸோ அந்த முட்டையோட காஸ்ட் 10 rupees. அதுதான் வேற எந்த இதுவும் இல்லை. சூப்பராக மற்ற இடத்தோட ரேட்டு கம்மியாக தான் இருக்குது. 25 rupees தான் இருக்குது. இந்த காலெலாம் நல்லா உடச்சி போட்டுருக்கீங்க நீங்கள் அந்த எக்ஸ்ட்ரா உள்ள இறங்கணுன்றதுக்காகவே. ஆமாம், அது மாதிரி உடச்சி போட்டுருக்கீங்க. ஆனால் சூப்பு சாப்பிட சீக்கிரமாக ஒன்றரை உங்கள் கடைக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ரொம்ப சீக்கிரம் இருக்கு. டைமிங் எப்படி உங்களுக்கு? நான் 5:30 கரெக்டாக சூப் ரெடியாக இருக்கும். சர்வ் பண்ணுறதுக்கே கரெக்டாக ரெடியாக இருக்கும். மேக்ஸிமம் 10:30 வரைக்கும் அதுக்கு மேலே தான் இருப்பார். அது வரைக்கும். ஆனால் இன்னைக்கு 8 மணிக்கே க்ளோஸ் பண்ணிட்டீங்களா? டெய்லி அப்படி தான் போயிட்டு இருக்கேன். ஆனால் நம்ம அப்டேட் பண்ண டைம் வந்து 10:30 தான் அது வரைக்கும் இருக்குது. அது வரைக்கும் இருந்ததில்லை. அதுக்குள்ளேயே ஆமாம், சுவையான சூப்பு கொடுக்கும்போது இந்த மாதிரி யாரையும் அதான் செய்யும். நீங்கள் என்ன பண்ண இந்த மாதிரி அண்டா ஒன்று பக்கத்தில் 2வது ஒன்று வைக்கலாம். ஆமாம், அடுத்த நெக்ஸ்ட் டைம் வரும்போது 2 அண்டாவாக இருக்கலாம். ஏன்னா ஒரு சூப்பு காலியானாலும் இல்லைன்னு சொல்லி அனுப்பக்கூடாது. ஏன்னா அது வந்து எப்படின்னா ஒருத்தங்க சாப்பாடு இல்லைன்னு சொல்லி அனுப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கா. நல்ல பொருளை கொடுக்குறீங்க, நல்ல 4 பேர் கொடுத்துட்டு போக எக்ஸ்ட்ராவே வச்சு. ஸோ கடையோட லொக்கேஷன் எங்கே இருக்கு உங்களுக்கு? கடையோட லொக்கேஷன் நம்ம தரமணிலேருந்து வேலச்சேரி போகிற ரோட்டில் சோனி சென்டர் பக்கத்தில் இருக்கும். ஓகே. பீட்டர் இங்கிலாந்துக்கும் சோனி சென்டர். ஸோ இந்த சைடில் வந்து சோனி சென்டர் இருக்கும். எம்ஆர்ஐ கனெக்டில். சரி, நம்மளுக்கு ஒரு ஆட்டுக்கால் சூப் போட்டு பாருங்க, எப்படி இருக்கு சாப்பிட்டு பார்க்கலாம். சரியா? என்ன ஆட்டுக்கால் சூப் சாப்பிடுறீங்களா? வேற என்ன இவங்க முட்டை வச்சிருக்காங்களா? அது எப்படி? அது சூப்பில் போட்டு தருவாங்களா? டிஃப்ரெண்டாக இருக்குல்ல, சூப்பில் முட்டை போட்டு தராது. ரெகுலராக சாப்பிட்றீங்களா இங்கே? அது நல்லா இருக்கு. டேஸ்ட்டாக எப்படி இருக்கு? சும்மா மற்ற தண்ணியாக கொடுப்பாங்க அப்படிலாம் இருக்கு. நல்லா இருக்கா? சூப் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. பிரமாதமா. இப்போ மற்ற இடத்துல வர இங்கே குடிக்கிறது உங்களுக்கு எப்படி இருக்கு ஃபீல்? நல்லா இருக்கு. அதே மற்ற தண்ணியெல்லாம் போடுவாங்க. ஒரு சால்ட்டா இருக்கும். கொஞ்சம் நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. அது ரெஸ்டே வரும்போது இன்னைக்கு எடுத்துருக்கேன் வண்டியை. ஒன்றும் ரைட்டு வச்சிருக்காரு. முட்டையும் போட்டு தராரா? ஆமாம், எக் சூப் போட்டு. ஓகே. இது எவ்வளோ வாங்கிறீங்க? 25 ரூபா. மட்டன் சூப்பு. பரவாயில்லையா? 35 ரூபா. ஓ, எக் போட்டு 35 ரூபா தராங்க. நல்லா இருக்குல்ல? நல்ல நல்லா இருக்கு. சாப்பிடலாம். சீக்கிரமாக வரணும். ஆப்பா, அதனால சீக்கிரம் வந்து சூப்பு கிடைக்கும். ஓகே, சூப் சாப்பிட்டு தெம்பா இருக்கு. சூப் எப்படி இருக்கு? இப்போ மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி தண்ணியாக வச்சுருப்பாங்கல்ல, இங்கே உங்கள் அந்த கன்சன்சி இருக்கா? சூப்போட கன்சன்சி 25 வர்த்தா சூப்பு நல்லா காலசாரமாக இருக்கா? இருக்குது. நம்ம குடித்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் அந்த மாதிரி இருக்குன்னா சூப் எப்படி இருக்கு? சூப் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது சார். ஓகே. செப்டன் சைட் போச்சு நல்லா பெஸ்ட்டாக தான் இருக்குது. அப்படியே சும்மா இந்த சைடு வரும்போது பார்த்தீங்களா கடை? என்ன பார்த்தேன், கடை எதுவும் இல்லை. எந்த கடை ஒன்று வேலைச்சேரியில் இருக்குது. ஓகே, போகலான்னு பார்த்தேன். சரி, இதை பார்த்து ஒன்று சரி ஸ்டாப் பண்ணி டேஸ்ட் பார்ப்போன்னு பார்த்தேன். மற்ற கடையோட இந்த கடையில் எப்படி உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுது? எப்படி சொல்கிறது? எப்படின்னா வீட்டில் செய்கிற சூப் இருக்கும், மற்ற கடையில் வந்து ஒரு க்ளீனஸ் அதெல்லாம் சொல்லுவாங்க. அது எப்படி இருக்குது? இந்த டேஸ்ட் வைஸ் நல்லா இருந்துச்சு. சூப்பும் மற்ற கடையில் இந்த ரசம் மாதிரி ரொம்ப தண்ணியாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் திக்காக கன்சிஸ்டன்சி. அவங்க 2 வகையாக கொடுக்குறாங்க. ஒன்று நார்மலாக வாங்கினா ஆட்டுக்கால் சூப் மட்டும் ப்ளஸ் முட்டையோடு தராங்க. ஸோ 2 வகையாக தராங்கண்ணா. எது நீங்கள் ட்ரை பண்ணீங்க? இன்னைக்கு 2மே ட்ரை பண்ணேன். அப்படியா? முட்டை போட்டு ஒன்று, முட்டை போடாமல் ஒன்று. எது நல்லா இருந்துச்சு? இருக்குது 2 பேர். முட்டை ரொம்ப பிடிக்கும். நான் முட்டை. ஸோ அதனால் இப்போ ஆட்டுக்கால் தனியாக வாங்கிக்கலாம் ப்ளஸ் எக் போட்டு பண்ணலாம். இப்போ சூப் இங்கே எப்படி இருக்கு? சாப்பிட்டீங்களா?
ரொம்ப நல்லா இருக்குங்க நான் இந்த ஏரியா அதே மாதிரி வளசரவாக ஏரியாலாம் நான் வந்து சாப்பிட்ருக்கேன். ஆனால் இந்த ஏரியாவில் மட்டும்தான் எனக்கு வந்து சூப் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ தான் ரீசெண்டாக வந்து ஆரம்பிச்சிருக்கேன். ஆமாம், ரீசெண்டாக பார்த்தேன் சூப்பு சீக்கிரமாக காலியாகுது இல்லை இவர்கிட்ட. ஒரு 9 o'clock வந்து காலியாக இருந்து நானே இப்போ லாஸ்ட் மினிட்ல பார்த்து தான் கேட்டு போகிறேன். சூப்பு சாப்பிடணும் சீக்கிரம் வந்துருந்தேன். இல்லை உங்களுக்கு பிடிச்ச பார்த்தீங்கன்னா முட்டை போட்ட சூப்பா இல்லை வெறும் ஆட்டுக்கால் சூப்பா? ரெண்டுமே வந்து நல்லா இருக்கும். ஆட்டுக்கால்ங்கிறது வந்து இங்கே ரொம்ப நல்லா இருக்கு. மற்ற இடத்துலலாம் வெறும் எலும்பு மட்டும் தான். கண்டிப்பாக கண்டிப்பாக கொஞ்சம் லைக் நல்லா உடைச்சி அதோட டேஸ்ட் பார்த்தோம்னா அழகா அதுக்குள்ளே இருக்குது. ரொம்ப ரசிச்சு சொல்கிற மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கு. மெயினாக கொத்தமல்லிலாம் நல்லா ஆமாம், அந்த மாதிரிலாம் எதுவும் போட மாட்டாங்க. அது மாதிரி பெப்பர் எல்லாம் நல்லா போட்டு நம்மளுக்கு எப்படி எவ்வளோ இப்போ தண்ணியாக இருக்கணும் அந்த மாதிரி இருக்கா இல்லை தண்ணிலாம் எதுவும் இல்லைங்க. இது வந்து மட்டன் சூப்பு எப்படி இருக்குமோ அது இருக்கு. ஸோ வீட்டில் குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம். நல்லா சளிலாம் செம்மையாக கேட்பாங்க. ஸோ அதனால சூப்பு வந்து சூப்பராக கொடுத்துட்டு இருக்காரு. அதுதான் ரெகுலராக சாப்பிடுவீங்களா இந்த சூப் இல்லைன்னா சண்டை இல்லைன்னா மலையிலேருந்து சாப்பிட்டு போவோம். சூப் இல்லைன்னா சண்டை போட்டு போக ஏன் கண்டியாக இருக்கேன்ட்டு சரியா? மதுரைக்காரங்க வந்து மதுரைக்காரன் மாசத்துல ஒட்டிக்கிறாங்க. அந்த மாதிரி எங்கே போனாலும் நம்ம பயங்கர விட்டு வைக்க மாட்டேன். எல்லாரோட எக்ஸ்பீரியன்ஸும் ஆமாம் அதையோட இது ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ உடனே நின்று சாப்பிட்டு போகிற மாதிரி தான். ஆமாம், கொஞ்சம் ஆனால் சீக்கிரம் வந்தோம். சூப் ஆமாம் உங்களை பொறுத்தவரைக்கும் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. கண்டிப்பாக சாப்பிடணும், ட்ரை பண்ணணும், டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஹலோ மக்களே, ஃபைனலாக ரிவ்யூ கொஸ்டின் வந்தாச்சு. இப்போ வந்து வாங்கியிருக்கு பார்த்தீங்கன்னா முட்டை போட்ட ஆட்டுக்கால் சூப்பு. ஆமாம், டிஃப்ரெண்ட்டாக இங்கே பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் சூப்பில் முட்டைலாம் போட்டு தராங்க. இதை பாருங்க, 3 ஸ்லைஸ் முட்டை இருக்கா. இந்த ஆட்டுக்கால் சூப்பு ஆஷ் பண்ணி இதை பாருங்க பா, நல்லா சுருக்குன்னு ஆட்டுக்கால் சூப்பு. மலைக்கு சம இதுங்க பார்த்தீங்கன்னா நல்லா திக்னஸும் அந்த இதெல்லாம் சூப்பராக இருக்குது. நீங்கள் இந்த சைடில் வந்தீங்கன்னா இந்த கடை ஒரு மஸ்ட் பண்ணே சொல்லலாம். ஆக்சுவலாக சூப்பில் வந்து இவங்க முட்டை போட்டு தராங்க. அதான் தரேன், முட்டையோட ஒரு ரிவ்யூ போயிடலாம். முட்டையோடு எடுத்து சூப்பை டேஸ்ட் போகலாம். அதான் டேஸ்ட் என்னங்க இப்படி கொடுத்துருக்காங்க. வேலைச்சேரியில் இப்படி ஒரு கடை இருக்கா? ஒரு அத்தை சூப்பை நாங்கள் திருக்கும் போது முட்டை அத்தை போட்டு சாப்பிட மாட்டேங்கிறோம். அந்த ஃபீல் கிடையாது. ஆனால் அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகுது. டேஸ்ட்டு சும்மா தண்ணியாக இல்லை. போட்டிருக்கேன் அந்த மசாலா, அந்த என்ன சொல்கிறது மேலே போட்டிருக்கேன் அந்த கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் பிளெண்ட் ஆகி சூப்பராக இருக்குங்க. வேளச்சேரி சைடு வந்தீங்க, நான் அதோட லொக்கேஷன் கீழே மேப் பண்ணுறேன். மதுரை ஆட்டுக்கால் சூப்பு ஒரு பெஸ்ட்டு பாயிண்ட்டாக இருக்கும் சூப்பு கடைக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம் கைஸ். நான் உங்கள் ஐடியா மணி. பாய்.